வஜ்ரவல்லின்னு சொல்ற பெரண்டை பறிக்கைக்காக காட்டுக்கு போயிருந்தோம். இதை இங்கிலீஷ்ல அடமன் கிரீப்பர்னு சொல்லுவாங்க. இது ஆள் நடமாட்டம் குறைவா உள்ள காட்டுல வேலி செடியில படர்ந்து வளரக்கூடிய ஒரு கொடி செடி. இதுல உள்ள கொழுந்த மட்டும் பறிச்சோம். அதிக கால்சியம் சத்து கொண்டது. ஸ்பெஷலா அடிப்பட்ட வீக்கம், சுளுக்கு, பிடிப்பு, வலிக்கெல்லாம் பெஸ்ட். நாங்க பறிச்சுட்டு வந்த பெரண்டையோட தோலை நீக்கி நல்லெண்ணெயில வதக்கி நார்மல் துவையலுக்கு சேர்க்கதெல்லாம் சேர்த்து மிக்சியில அரைச்ச பெரண்டை துவையல் ரெடி. இது நம்மள சுறுசுறுப்பா வைக்கும், ஞாபக சக்தியை அதிகரிக்கும். நாங்க கிழங்கு கூட சாப்பிட்டோமா, சுவையோ சுவை. நீங்க பெரண்டை செடியை பார்த்திருக்கீங்களா?